கையில 10 காசு இல்ல, ஆனா உலகத்திலேயே நான் தான் ரொம்ப சந்தோஷமான மனுஷன். நீ சந்தோஷமா இருக்கியா? இனி எல்லாம் இவனுக்காக. இவனை சுத்தி எல்லாமே அழகா இருக்கணும், எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கையில இவனுக்கு என்ன எழுதிருக்குன்னு தெரியல, ஆனா ஏதாவது தப்பா எழுதியிருந்தா நான் அதை திருத்தி எழுதுவேன். எனிதிங் ஃபார் யூ. And now जैसे आँखों की डिबिया में निदिया और निदिया में मीठा सा सपना और सपने में मिल जाए फरिश्ता सा कोई जैसे ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா தெரியல, ஒன்ன போல அழகுதான் ஒண்ணுமில்ல